எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் ஃபுட்பால் டாக்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ கைஸ், நம்ம இந்தியன் ஃபுட்பால் டீமுக்கும் ஸ்ரீலங்கன் ஃபுட்பால் டீமுக்கும் நாளைக்கு வந்து சாஃப் கோப்பையில் வந்து மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சோட ப்ரிவ்யூ அண்ட் ஆல்சோ வந்து இந்த மேட்சோட லைனப் எந்த மாதிரி இருக்கலாம் அண்ட் ஆல்சோ வந்து லைவாக இந்த மேட்சை எந்த டிவி சேனலில் பார்க்கலாம் அண்ட் லைவ் ஸ்ட்ரீமிங் எதில் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலோட வீடியோஸை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ சாஃப் கோப்பை 2021க்கான போட்டிகள் வந்து தொடங்கி நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி நம்ம இந்தியன் டீம் ஒரு மேட்ச் விளையாடிட்டாங்க. பங்களாதேஷ்க்கு எதிரான மேட்ச்சில் நம்ம ட்ரா பண்ணியிருந்தோம். ஸோ இந்த நிலையில் நமக்கு வந்து நாளைக்கு வந்து ஸ்ரீலங்கா கூட மேட்ச் இருக்குது. ஸோ ஸ்ரீலங்கன் ஃபுட்பால் டீம் கூட நாளைக்கு வந்து ஈவினிங் 4:30க்கு வந்து இந்தியன் நேஷனல் டீமுக்கு வந்து மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான மேட்சாக தான் இருக்க போகுது நம்ம டீமுக்கு. பிகாஸ் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து நம்ம வின் பண்ணல, ட்ரா தான் பண்ணியிருந்தோம். எஸ்பெஷலி 10 men. ஸோ பங்களாதேஷ்க்கு வந்து 10 பிளேயர்ஸ் தான் பிச்சில் இருந்தாங்க ஒரு கட்டத்தில். இருந்தாலும் வந்து நம்மளால் அந்த மேட்சை ஜெயிக்க முடியல அப்படின்றது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு நம்ம இந்தியன் ஃபேன்ஸுக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷரோடு தான் நம்ம டீம் வந்து களமிறங்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த மேட்சுக்கான நம்ம டீமோட லைனப்பை பொறுத்த வரைக்கும் வந்து போன மேட்ச்சில் ஸ்டார்ட் பண்ண நிறைய பிளேயர்ஸ் இந்த மேட்ச்லேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அது போக வந்து ஷெரிட்டன் ஃபெர்னாண்டஸ், அப்புறம் வந்து மந்தார் ராவ் தேசாய், அப்புறம் வந்து பிரெண்டன் ஃபெர்னாண்டஸ், இந்த 3 பிளேயர்ஸும் வந்து லைனப்புக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் லைனப் எப்படி வருது அப்படின்னு. ஸோ நம்மளோட பிளேயர் டு லுக் அவுட் ஃபார் ஷுவராக இந்த மேட்ச்சில் யார் அப்படின்னா நம்மளோட சுனில் சேத்ரி தான். ஸோ நிறைய தடவை வந்து நம்ம இந்தியன் டீமுக்கு கோல் அடித்து நம்ம இந்தியன் டீமுக்கு வின் வாங்கி கொடுத்துருக்காரு சுனில் சேத்ரி. ஸோ அந்த மாதிரியே இந்த மேட்ச்லையும் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான மேட்ச்லையும் கண்டிப்பாக வந்து நிறைய கோல்ஸ் அடித்து நம்ம டீமுக்கு வெற்றியை தேடி கொடுப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸ்ரீலங்கன் நேஷனல் ஃபுட்பால் டீமை பொறுத்த வரைக்கும் சாஃப் சாம்பியன்ஷிப்பை வந்து அவங்க வந்து கொஞ்சம் போர் ஃபார்மில் தான் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ ஆல்ரெடி விளையாண்ட 2 மேட்ச்லையுமே அவங்க தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்க்குள்ளே வந்து ஷுவராக நம்ம இந்தியன் டீம் தான் ஃபேவரேட்ஸாக போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச்சை வந்து எந்த டிவியில் பார்க்கலாம்? ஸோ நம்ம இந்தியாவில் வந்து இந்த மேட்ச்சை வந்து யூரோஸ்போர்ட் டிவியில் வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். யூரோஸ்போர்ட் அண்ட் யூரோஸ்போர்ட் ஹெச்டியில் வந்து இந்த மேட்ச்சை நீங்கள் லைவாக பார்க்கலாம். அண்ட் லைவ் ஸ்ட்ரீமிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து டிஸ்கவரி ப்ளஸ் ஆப்பில் வந்து இந்த மேட்ச்சை வந்து நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மேட்ச்க்குள்ளே ஷுவராக இந்தியா தான் ஃபேவரேட்ஸாக போகிறாங்க. அண்ட் இந்த மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணுவாங்க அப்படின்றது தான் என்னோட ப்ரெடிக்ஷன். ஸோ அப்படியே நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். ஸோ தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா இந்த மேட்ச்சில் ஃபைனல் ஸ்கோரில் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட ப்ரெடிக்ஷனை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.